Good morning, champions. This is Professor Austin from Government College of Technology. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஸ்லோப் அண்ட் டிஃப்ளெக்ஷன் பத்தி பார்க்க போறோம். ஸ்லோப் அண்ட் டிஃப்ளெக்ஷன்ல வேற பீமுக்கு வந்து என்னென்ன டைப் ஆஃப் லோடிங்ல எந்த மாதிரி வந்து ஸ்லோப் இருக்கும், எப்படி டிஃப்ளெக்ஷன் இருக்கும்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இது வந்து கேண்டிலிவர் பீம். நம்ம கேண்டிலிவர் பீம் வந்து வித் எண்ட் மூமெண்ட், ஃப்ரீ எண்ட்ல வந்து எண்ட் மூமெண்ட் இருக்கு. என்ன ஸ்லோப் வரும், என்ன டிஃப்ளெக்ஷன்? கேண்டிலிவர் பீம் ஸ்லோப் அண்ட் ஃப்ரீ எண்ட்ல ஸ்லோப் எண்ட் மூமெண்ட் ஆக்ட் ஆச்சு அப்படின்னா மேக்ஸிமம் ஸ்லோப்போட ஃபார்முலா ml/EI. அதுவே மேக்ஸிமம் டிஃப்ளெக்ஷனோட ஃபார்முலா ml²/2EI. ஸோ ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணும்போது வந்து நமக்கு என்னன்னா ml/EIயோட வந்து ஒரு L/2 வந்து உள்ள பெருக்கி இருக்கிறத நம்ம அப்சர்வ் பண்ண முடியுது. ml/EIயோட L/2 வந்து பெருக்கி இருக்கிறது நமக்கு அப்சர்வ் பண்ண முடியுது. அது ஒரு சின்ன நம்ம இதுவாகிடும். ஸோ இங்கே வந்து இவனோட வந்து அந்த டிஸ்டன்ஸ் வந்து இருக்குன்னா, அடுத்தது கேண்டிலிவர் பீம் கேரிங் பாயிண்ட் லோட். ஸோ கேண்டிலிவர் பீம் கேரிங் பாயிண்ட் லோட் இருக்கிற ஃப்ரீ எண்ட் இருந்துச்சு அப்படின்னா அதோட மேக்ஸிமம் ஸ்லோப் வந்து WL²/2EI. ஸோ L² நீங்கள் 2 வச்சுக்கலாம். அதுவே வந்து மேக்ஸிமம் டிஃப்ளெக்ஷன் WL³/3EI. ஸோ L வந்து கியூப் பண்ணுறோம், கீழே வந்து 2 3 மாட்டேங்குது. ஸோ கேண்டிலிவர் பீம் பாயிண்ட் லோட் இருக்கும்போது என்னன்னா நமக்கு ஸ்லோப் வந்து WL²/2EI, இது இங்கே WL³/3EI சொல்கிறாங்க. ஸோ இங்கே என்ன அப்படின்னா லோடு பாயிண்ட் லோடு வரும்போது இந்த L² இருக்கும், இந்த L³ இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்க. அதே வந்து மூமெண்ட்டாக இருக்கும்போது L² இருக்குது, இங்கே L² L³ இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா L³ L/4 UDL இருக்குன்றத அந்த இன்க்ரிமெண்டெல்லாம் நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். இங்கே 2EI வந்து 3EA மாறுது. 2EI 3EA மாறுது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இங்கே வந்து 2L/3ஆல் பெருக்கியிருக்காங்க அப்படின்றத புரிஞ்சுங்க. அங்கே L/2ஆல் பெருக்கியிருக்காங்க, இங்கே 2L/3ஆல் பெருக்கியிருக்காங்கன்றத புரிஞ்சுங்க. அடுத்தது கேண்டிலிவர் பீம் கேரிஸ் UD லோடு அது என்டையர் லென்த் இருந்துச்சுன்னா UD லோட யூனிட் ஸ்மால் w வச்சுக்கிறோம், Nm/மீட்டர்னு இருக்குது. அதோட மேக்ஸிமம் ஸ்லோப் வந்து ஸ்மால் w L³/6EI. மேக்ஸிமம் டிஃப்ளெக்ஷன் வந்து ஸ்மால் w L⁴/8EI. இங்கேயும் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா கேண்டிலிவர் பீம் கேரிங் UDLனா ரெக்டாங்குலர் லோட் சொல்லுவாங்க. ரெக்டாங்குலர் லோட பொறுத்த வரைக்கும் ஸ்மால் w L³/6EI, ஸ்மால் w L⁴/8EI சொல்லுவாங்க. இப்போ இங்கே வந்து 3L/4ஆல் பெருக்குனா வந்து நமக்கு இது கிடைக்கும். பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 1/2, இங்கே 2/3, இங்கே 3/4 அப்படின்றத வரிசையாக வர்றதையும் நீங்கள் கவனிக்க முடியும். அடுத்தது அகைன் கேண்டிலிவர் பீம் கேரிஸ் யூனிஃபார்ம்லி வேரியிங் லோட், அதாவது ட்ரையாங்குலர் லோட் மேக்ஸிமம் அட் ஃபிக்ஸ்டு எண்ட் மினிமம் அட் 0 அப்படி இருந்துச்சுன்னா அதோட மேக்ஸிமம் ஸ்லோப் வந்து ஸ்மால் w L³/24EI. அதுவே மேக்ஸிமம் டிஃப்ளெக்ஷன் வந்து WL⁴/30EI. இங்கேயும் பார்த்தீங்கன்னா 4/5L இருக்குன்னா வந்து நமக்கு அந்த இது கிடைக்கும். WL³/24EI வந்து ஸ்லோப்பு, WL⁴/30EI இது இங்கே 4 இருக்குன்னா வந்து 6 30 ஆயிடும். ஸோ இங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இது 1/2, 2/3, 3/4, 4/5 வரிசையாக வரதை பார்க்கலாம். அடுத்தது வந்து சிம்பிளி சப்போர்ட்டட் பீம் கேரிங் பாயிண்ட் லோட் அட் மிட் பாயிண்ட் இருந்துச்சுன்னா அதோட மேக்ஸிமம் ஸ்லோப் வந்து WL²/16EI. மேக்ஸிமம் டிஃப்ளெக்ஷன் வந்து WL³/48EI. ஸோ இது கேபிட்டல் டபிள்யூனா லோடுன்னு தெரிஞ்சுக்கலாம், ஸ்மால் டபிள்யூ ரேட் ஆஃப் லோடுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இங்கே வந்து நமக்கு என்ன இது வரும்னா L/3 அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இட் இஸ் L/3 இருக்குன்னா வந்து WL³/48EI வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது again simply supported beam carries uniformly distributed load at the entire length இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் ஸ்லோப் வந்து ஸ்மால் w L³/24EI. மேக்ஸிமம் டிஃப்ளெக்ஷன் வந்து 5/384 WL⁴/EI. ஸோ 384 அப்படின்னா வந்து நமக்கு 384 24 1 டைம்ஸ் வரும். ஸோ 24 போச்சுன்னா 14 144 144னா 620 சார் 6 டைம்ஸ் 16 டைம்ஸ் வரும். ஸோ it is 5/16 is small w. Okay, 5/16 times ஆக எல்லாரும் இருக்குன்னா நமக்கு கிடைக்குது. again simply supported beam uniformly varying load maximum intensity at midpoint அப்படி இருந்துச்சு அப்படின்னா அதோட மேக்ஸிமம் ஸ்லோப் வந்து ஸ்மால் w L³/120EI. அது மேக்ஸிமம் டிஃப்ளெக்ஷன் வந்து 5/192 into WL⁴/EI. அப்போ இங்கே கீழே வந்து 192 வரணும் அப்படின்னா அங்கே 5/120 into x equal to 192/5 போட்டிங்கன்னா ஸோ நமக்கு வந்து
12 ஆல் வச்சா 240, ஓகே 4 ஆல் அடிக்கும் 30, இது வந்து 4, 32 வந்து 8. ஸோ அகெயின் வந்து நம்ம 2 ஆல் அடித்தா 224, அப்போ 24/10 ஆல் போட்டோம் அப்படின்னா 24/10 x ஈக்குவல் டு மறுபடியும் இதில் 12 அடித்தா இங்கே 24, இங்கே வந்து 15 வரும். சாரி, 15னா வந்து x ஈக்குவல் டு 24/25, 24/25, 24/575, 24/75 இது பண்ணால் நமக்கு இதுவாகிடும், நமக்கு 5 டைம்ஸ் வரணும். ஸோ இந்த வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 1/120 இருக்கிற இடத்துல 1/120 இன்ட்டு எக்ஸ் இருக்கிற 5/192 வரணும். ஸோ நம்ம வந்து அகைன் வந்து எக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது 4 ஆல் வச்சா 30, இது 4 ஆல் வச்சா 192, 48, இது 15, இது வந்து 24 அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்போ வந்து எக்ஸ் ஈக்குவல் டு 75/24 அப்படி போட்டோம்னா நம்ம எக்ஸ் ஈக்குவல் டு 5 15 75/24 எல் போட்டோம்னா நமக்கு இந்த வேல்யூ வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது அது again simply supported beam carries moment at midpoint. ஸோ moment midpointல செயல்படுது. அப்போ ஸ்லோப் மேக்ஸிமம் என்ன இருக்குன்னா WL/24EI. அங்கே மேக்ஸிமம் ரிஃப்ளெக்ஷன் வந்து இருக்காது. ஸ்லோ எப்போ மொமெண்ட் மிட் பாயிண்ட்ல இருக்கும் ML/24EI. சரி, ML/24EI மிட் பாயிண்ட்ல மொமெண்ட் ஆக்ட் ஆகும்போது ஸ்லோப் வந்து மேக்ஸிமம் ரிஃப்ளெக்ஷன் வந்து 0. ஸோ டிஃப்ளெக்ஷன் வந்து அங்கே இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. மிட் பாயிண்ட்ல இந்த பாயிண்ட்ல வந்து டிஃப்ளெக்ஷன் இருக்காது சொல்கிறாங்க. அடுத்தது again simply supported beam carries 2 end moment at 2 support. ரெண்டு சப்போர்ட்லயுமே ரெண்டு end moment செயல்படும் போது அதோட மேக்ஸிமம் ஸ்லோப் வந்து ML/2EI. மேக்ஸிமம் டிஃப்ளெக்ஷன் வந்து ML²/8EI. L/4 ஆல நமக்கு இது பண்ணிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்து fixed beam carries point load at midpoint. இந்த மேக்ஸிமம் ஸ்லோப் வந்து 0, ஸ்லோப் வந்து இருக்காது. அதுல டிஃப்ளெக்ஷன் வந்து WL3/192EI. அடுத்து again fixed beam carries uniformly distributed load at entire length. இங்கேயும் வந்து fixed beamனாலே நமக்கு வந்து ஸ்லோப் இருக்காதுன்னு தெரிஞ்சுக்கலாம். மேக்ஸிமம் டிஃப்ளெக்ஷன் வந்து ஸ்மால் WL/4/384EI. ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த 1 2 3 4 இந்த 4மே வந்து செட்டாக ஞாபகம் வச்சுங்க. இந்த 4ல் என்ன புரிதல் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து மொமெண்ட் தான் ஆரம்பிக்கிறோம். மொமெண்ட் வந்து என் மொமெண்ட்டு, அப்புறம் என் லோடு, பாயிண்ட் லோடு, அப்புறம் யூடிஎல், அப்புறம் யூனிஃபார்ம் வேரிங் லோடு, மேக்ஸிமம் அட் ஃபிக்ஸ்டு எண்ட் அப்படின்னு பார்த்தோம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லீனியராக எல் இருக்கும், இங்கே L² இருக்கும், L³ இருக்கும், இங்கேயும் L³ தான் இருக்கும். இங்கே ரெண்டுமே யூடிஎல், இது வந்து யூடிஎல் யூஎல்ல பார்த்தீங்கன்னா இட் வில் கிவ்ஸ் அஸ் சேம் திங். L, L² L³ ஞாபகம் வச்சுங்க. இங்கே L² L³ L4 இதை விட இது ஒரு இன்க்ரிமெண்ட்டாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா 1/2 ஆல் பெருக்கணும், இங்கே பார்த்தீங்கன்னா 2/3 ஆல் பெருக்கணும், இதை 3/4 ஆல் பெருக்கணும், இது 4/5 ஆல் பெருக்கணும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இது வந்து 4மே செட்டாக ஞாபகம் வச்சுக்கனால நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்கொயர் இருக்குது, ஸோ கீழேயும் 2 வரும், இங்கே 3 இருக்குது, கீழேயும் 3 வரும், இங்கே 3 இருக்குது ஆனால் கீழே வந்து 6 வரும், இங்கே 4 இருக்குது, இங்கே கீழே 8 வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். மற்றபடி இந்த 24 வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். 24 வந்து தனியாக ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ அது வந்து 30 வருது அப்படின்னு. அடுத்தது பார்த்தா சிம்பிளி சப்போர்ட் பீம் வந்து இங்கே ஸ்வீட் 16, சிம்பிளி சப்போர்ட்னா ஸ்வீட் 16 வச்சு 16 வச்சுக்கணும். 16 3s are 48. இங்கே 16னா மறுபடியும் 8 டேபிள்ஸில் 24 ஞாபகம் வச்சுக்கலாம். 24 3s are 72 வரும். ஆனால் 384/5 போட்டோன்னா 77 அப்ராக்சிமேட் வரும். இங்கே 120 இந்த வேல்யூ வந்து தனியாக ஞாபகம் வச்சுக்கணும். இதில் ஒன்றும் பண்ண முடியாது. இதில் பார்த்தீங்கன்னா இதை விட இது 2 மடங்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மொமெண்ட்டையும் கம்பேர் பண்ணி நீங்கள் ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கலாம். இது L/12 இருக்கிறோம், இது L/4 இருக்கிறோம், இங்கே ML/E வருது, இங்கே ML/2E வருது. ஸோ அப்படி வந்து கம்பேர் பண்ணி ஒரு டேபிளை கம்ப்ளீட் பண்ணால் நமக்கு ஈஸியாக வச்சுக்கலாம். இன்றைக்கி அலைகேஷன் மூலிமா வந்து நம்ம ஸ்லோப் அண்ட் டிஃப்ளெக்ஷன் ஃபார் டிஃப்ரெண்ட் பீம்ஸ் வந்து கற்றுக்கிட்டோம். தேங்க்யூ சாம்பியன்ஸ்.